66 அப்டேட் உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தளபதி 66ஓட பூஜை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. ராஷ்மிகா மந்தனாவை தான் ஹீரோயினாக போட போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ராஷ்மிகா மந்தனாவை தான் ஹீரோயினாக போட்டிருக்காங்க. 2 பேரோட பேரும் வேறு லெவலில் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனா விஜயை பார்த்தோன்னே ரொம்ப ஜாலியாகிட்டாங்க, ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ட்விட்டர் அண்ட் சோஷியல் மீடியாஸ் எல்லாத்துலேயுமே வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. ஸோ க்யூட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனாவோட ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தளபதி 66ஓட ஜேர்னி ஃபுல்லாகவே நம்ம ராஷ்மிகா இருக்க போகிறாங்க. ஸோ விஜயோட எப்படி ஜாலியாக இருக்க போகிறாங்க, படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீஸ்டோட ரிசர்வேஷன் வந்து 12:01 AM வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. ஸோ எல்லா தேட்டர்லையும் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்களும் படத்தை மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ இது போன்ற டெய்லி சினிமா அப்டேட்ஸ் வேணும்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த நாளாக போய்ட்டு சந்திக்கிறேன். டாடா பாபா, see you.